Hello everyone, Samsung 2023 மாடல்ல நியூ ஃப்ரிட்ஜ் வந்து லான்ச் பண்ணிருக்காங்க. இந்த வீடியோல இந்த ஃப்ரிட்ஜை பத்தின ஃபுல் ரிவ்யூ ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ்லாம் என்ன கொடுத்திருக்காங்கன்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற மாடல் நேம் Samsung டிஜிட்டல் இன்வெர்ட்டர் டைரக்ட் கூல் சிங்கிள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர். இந்த ஃப்ரிட்ஜ் 3 கலர் வேரியண்ட்ல அவைலபிளா இருக்கு. பர்பிள், ப்ளூ அண்ட் மெரூன். இந்த ஃப்ரிட்ஜோட டோட்டல் கெபாசிட்டி வந்து எவ்வளவு பார்த்தீங்கன்னா 189 லிட்டர். 4 to 5 ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கிறவங்களுக்கு இந்த ஃப்ரிட்ஜ் வந்து கரெக்டா இருக்கும். இந்த ஃப்ரிட்ஜோட ஃபுட் கெபாசிட்டி பார்த்தீங்கன்னா 171 லிட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரீசர் கெபாசிட்டி வந்து 18 லிட்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஃப்ரிட்ஜ் 1 இயர்க்கு எவ்வளோ யூனிட்ஸ் வந்து கன்சியூம் பண்ண பார்த்தீங்கன்னா 131 எலக்ட்ரிசிட்டி யூனிட்ஸ் வந்து கன்சியூம் பண்ணோம். ஒரு கம்மியான எலக்ட்ரிசிட்டி தான். அடுத்து இந்த ஃப்ரிட்ஜில் இருக்கிற ஹை கீ ஸ்பெக்ஸ்லாம் பார்க்கலாம். இதில் வந்து ஹோல்சாண்டல் கர்வ்டு டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஃப்ரிட்ஜோட எஜஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்மூத்தாக இருக்குது. நெக்ஸ்ட் இதில் டிஜிட்டல் இன்வெர்ட்டர் டெக்னாலஜி கொடுத்ததுனால பவர் சேவிங்ஸ் அப் டு 55% வரையும் இருக்குது. அண்ட் ஒரு முக்கியமான விஷயம், கம்ப்ரஸருக்கு Samsung 20 இயர்ஸ் வாரண்டி வந்து கொடுத்துருக்காங்க. மற்ற பிராண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 10 இயர்ஸாக கொடுத்துருக்காங்க. பட் Samsung வந்து 20 இயர்ஸ் கொடுத்தது ஒரு நல்ல விஷயம். இப்போ ஒரு சில ஏரியாவில் பவர் ஃப்ளக்சுவேஷன்ஸ் கம்மியாக இருக்கும், பவர் ஃப்ளக்சுவேஷன்ஸ் அதிகமாக இருக்கும். பவர் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக போயிட்டு வந்துட்டே இருக்கும். அப்போ ப்ராடக்ட் வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்க Samsung வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஸ்டெபிலைசர் ஃப்ரீ ஆப்ரேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஃப்ரிட்ஜை நம்ம ஸ்டெபிலைசர் இல்லாமலும் யூஸ் பண்ணலாம். உங்கள் ஏரியாவில் கரண்ட் போயிடுச்சுன்னா உங்ககிட்ட நீங்கள் ஹோம் இன்வெர்ட்டர் இருந்தால் நீங்கள் ஹோம் இன்வெர்ட்டரில் இந்த ஃப்ரிட்ஜை கனெக்ட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சோலார் பவர் கம்பேட்டபிலிட்டியும் கொடுத்துருக்காங்க. LED லைட் வந்து கொடுத்துருக்காங்க. வெஜிடபிள்ஸ்லாம் வைக்கிறதுக்கான ஒரு பிக் வெஜ் பாக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் பேஸ் ட்ராயரில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆனியன், பொட்டேட்டோஸ் இந்த மாதிரி திங்ஸ்லாம் வச்சுக்கலாம். இந்த ஃப்ரிட்ஜில் வைக்கிற வெஜிடபிள்ஸ் எல்லாமே 15 நாள் வரையும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். டோர் ஷெல்ஃபில் நம்ம அப் டு 10 வாட்டர் பாட்டில்ஸ் வரையும் வைக்கலாம். ஆன்டி பேக்டீரியல் gasket கொடுத்ததுனால இந்த ஃப்ரிட்ஜில் ஃபங்கஸ் பேக்டீரியாஸ்லாம் எதுவுமே ஃபார்ம் ஆகாது. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா 5 ஸ்டார் ஃப்ரிட்ஜ். 2023 எந்த பிராண்டோட ஃப்ரிட்ஜ் வந்து நம்பர் 1 இருக்குது பார்த்தீங்கன்னா Samsung தாங்க. நம்பர் 2 வந்து Whirlpool, நம்பர் 3 வந்து LG. Samsung எப்படி நம்பர் 1 இருக்காங்க பார்த்தீங்கன்னா அவங்க கம்ப்ரஸருக்கு 20 இயர் வாரண்டி வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் இவங்க ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இவங்க ஒரு நல்ல சர்வீஸ் கொடுக்கறதுனால Samsung வந்து நம்பர் 1 இருக்காங்க. ஃபைனலாக இந்த ஃப்ரிட்ஜோட ப்ரைஸ் பற்றி பார்க்கலாம். இந்த ஃப்ரிட்ஜ் பார்த்தீங்கன்னா அமேசானில் அவைலபிள் இருக்குது. எவ்ரி வீக் பார்த்தீங்கன்னா அமேசானில் ப்ரைஸ் வந்து ஸ்லைட்டாக சேஞ்ச் ஆகிட்டே இருக்கிறதுனால இந்த அமேசான் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த ஃப்ரிட்ஜை நீங்கள் ஆஃப்லைனில் வாங்குற மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, நான் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். அந்த லிங்க்கில் பார்த்தீங்கன்னா ஒரு மாடல் நம்பர் இருக்கும். அந்த மாடல் நீங்கள் ஸ்டோரில் காமிச்சு வாங்கிக்கோங்க. ஏன்னா நீங்கள் மாடல் நம்பர் மாற்றி வாங்கிட்டீங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் பார்த்த ஃப்ரிட்ஜோட ஃபீச்சர்ஸும் நீங்கள் வாங்க போகிற ஃப்ரிட்ஜோட ஃபீச்சர்ஸும் கம்ப்ளீட்டாக மாறிடும், வாரண்டியும் மாறிடும். அதனால் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். நீங்கள் அந்த மாடல் நம்பரை காமிச்சு வந்து கடையில் வாங்க. அந்த ஸ்டோரில் இல்லைனா நீங்கள் ஆன்லைனில் வாங்குற மாதிரி தான் இருக்கும். அண்ட் இன்னொரு விஷயம், ஆன்லைனில் வாங்குறது பெஸ்ட்டாக ஆஃப்லைனில் வாங்குறது பெஸ்ட்டாக கேட்டிங்கன்னா ஆன்லைனில் வாங்குறதா பெஸ்ட்டு. ஏன்னா ஆன்லைனில் தான் ப்ரைஸ் வந்து கம்மியாக கிடைக்கும். சேம் டைம் உங்களுக்கு ஃபஸ்ட் குவாலிட்டி ப்ராடக்ட் ஆன்லைனில் தான் உங்களுக்கு கிடைக்கும். இந்த 3 கலர்ஸோட அமேசான் பையிங் லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கிடச்சிரும்.